Hi friends, welcome to Anbu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 5.1 ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் நம்ம ஆடி ஆஃபர்னு போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது நம்ம கஸ்டமர்கிட்ட. சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஆஃபர் என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்னென்னா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருந்த ஆம்பிளிஃபையரோட ப்ரைஸை ஸ்டாண்டர்டாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரில் ஆடி ஆஃபரில் உங்களுக்கு 6500 ஆஃபரில் போட்டிருந்தேன். ஆடி மந்த்து முடிஞ்சும் இந்த ஆஃபர் என்னால் வாங்க முடியல. நிறைய பேர் கால் பண்ணிங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு இந்த இயர் எண்டு வரைக்குமே இருக்குது. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இயர் எண்டு வரைக்குமே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். பாதியிலேயே கால் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துட்டிங்கன்னா பேனல். போன ஜென்ரேஷனுக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கும் என்ன பேனல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா, போன இதில் ஆன் ஆஃப் சுவிட்சு 3 பாயிண்ட் செலக்டர் சுவிட்சு இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தோம். இந்த தடவை வேண்டான்னு சொல்லிவிட்டு எல்லாமே உங்களுக்கு அக்ரிலிக் கிளாஸில் தான் கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னாவே தெரியும் பேனலோட குவாலிட்டி அண்டு அந்த லுக்கிங்கே நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விஎம் மீட்ரு இந்த ஆஃபரில் ஆட் ஆகாது. விஎம் மீட்ரு வேணுன்னா நீங்கள் தனியாக செப்பரேட்டாக பே பண்ணணும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறையா பேர் அதை இப்போ நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். நிறையா பேர் தெரியாமல் பார்க்காம அது நமக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறது தான். விஎம் மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஆட் ஆகாது. பேனல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே 6 கண்ட்ரோலர் வரும். ஃப்ரண்ட்டு ட்ரிபிளு பேஸு சரவுண்டு சென்ட்ரு சப்புன்னு 6 கண்ட்ரோல் வரும். அதுக்கு அடுத்து அது மாதிரி ப்ரெஸ் டைப்லேயே ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்துட்டோம். ப்ரெஸ் டைப் தான் சில பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 பாயிண்ட் செலக்டர் சுவிட்ச்லேயே உங்களுக்கு லைட்டுக்கு ஆன் ஆஃப் சுவிட்சும் இதிலே இருக்கும். யூஎஸ்பி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், நீங்கள் ஆக்ஸும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், லைட்டும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். போன பேட்சில் கஸ்டமர் கேட்டிருந்தது லைட்டு நைட்டில் போட்டால் ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சிடுறோம். இந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னா நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்பிளிஃபையர் இன்சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு நிறையா டீட்டெயில்ஸ் மாறும், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்காம பாதியிலே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. அப்படி கால் பண்ணாதீங்க. ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் என்ன போட்டிருக்கோன்னு தெரியும். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 6mm தான். 6mm பேனல் தான் நம்ம அடிச்சிருக்கோம். மேலே வந்து ஸ்மோக்ரே இம்போர்ட்டட் ஷீட் தான் அடிச்சிருக்கோம். நிறைய பேர் கேட்குறாங்க, போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், உங்கள் பேனல்லாம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது, எடிட் பண்ணுறீங்களான்னு. எடிட்லாம் பண்ணல, நான் எடுக்கிற வீடியோ அப்படியே தான் அப்லோட் பண்ணுறேன் வாய்ஸ் கொடுத்து. ஏன் பேனல்லாம் பிரைட்டாக இருக்குன்னா மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் எல்லாமே இந்தியன் சீட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியன் சீட்டோட விலையும் கம்மியாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். இம்போர்ட்டட் சீட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வரும். நம்ம யூஸ் பண்ணுறது இம்போர்ட்டட் சீட் தான் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு கலர் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பளிச்சுன்னு தெரியும். வீடியோவில் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுல கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். நேரில் பார்த்திங்கன்னா இன்னும் கலர் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரோட இன்சைடு போவோம். இன்சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா மாற்றிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்சைடு சொல்கிறேன். இந்த பேனல் வேணும்னாலும் நம்மக்கிட்ட பேனல் அவைலபிளாக இருக்குது. இந்த பேனல் வேணுன்னா நீங்கள் நமக்கு காண்டாக்ட் பண்ணி 1 பீஸோ 10 பீஸோ எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணுவோம். பேனல் வாங்கினீங்கன்னா கேபினெட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது நம்ம கேபினெட்டுக்கு மட்டும்தான் ஃபிட் ஆகும். நீங்கள் வேறு ஏதோ கேபினெட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஃபிட் ஆகாது. இது நம்ம ஓன் கேபினெட்டுக்கு மட்டும்தான் ஃபிட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்சைடுக்குள்ளே போவோம். இன்சைடில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுற ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் போட்டிருந்ததுக்கும் இதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா அதுவும் காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான், இதுவும் காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான். ஆனால் காப்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போது காப்பரோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வேரியண்ட் வச்சுருக்காங்க. 3 வகையான திக்னஸ் இருக்குது. போன தடவை போட்டது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் திக்னஸில் போட்டிருந்தோம். இந்த தடவை போட்டது நல்ல ஹெவியான திக்னஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான திக்னஸ் போட்ட 5 ஆம்பியர் ட்ரான்ஸ்ஃபார்மரு. உங்களுக்கு 12-0-12 1 ஆம்பியர் இந்த லைட்டுக்கு விஎம் மீட்டருக்கு அதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரோலாஜிக்கில் வந்து இந்த ஆம்பிளிஃபையரில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு சன் மினி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சன் மினி மட்டும்தான் வேணும்ன்ட்டு இல்லை, சன் இருக்குது, அல்ட்ரா டிஜிட்டல் இருக்குது, ரவி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வசந்த் மினி தான் முதல்ல போட்டிருந்தோம், அதுவும் இருக்குது. சில பேர் வசந்த் மினி வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு 4 ப்ரோலாஜிக் போர்டு இருக்குது. சன்னு, வசந்த், ரவி, அல்ட்ரா டிஜிட்டல் இந்த மாதிரி 4 மினி ப்ரோலாஜிக் போர்டு இருக்குது. இல்லை வேறு எந்த மினி ப்ரோலாஜிக் போர்டு இருந்தாலுமே உங்களுக்கு நான் இதில் போட்டு கொடுக்குறேன். அதே ப்ரைஸ்லேயே போட்டு கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா
பவர் சப்ளையில் உங்களுக்கு கிளியரான மெட்டல் டயோடு தான், நார்மல் டயோடு கிடையாது, மெட்டல் டயோடு தான். ஹீட்டு நல்லா இதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர் சான்வா, நல்லா குவாலிட்டியான சான்வா கெப்பாசிட்டர் தான் போட்டிருக்கோம். கெல்ட்ரான் வேணும்னா நம்ம கெல்ட்ரானும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்ன கெல்ட்ரான் இந்த பட்ஜெட்டை விட்டு அவுட் ஆஃப் பட்ஜெட் போகிறனால தான் நம்ம கெல்ட்ரான் போடல. மற்றபடி எல்லாமே போர்டில் இருக்கிற காம்பனன்ட்ஸ் எல்லாமே கெல்ட்ரானாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சன் மினி தான் போட்டிருக்கேன். 5.1 சரௌண்டிங் நல்லாயிருக்கும். டெஸ்டிங் வீடியோ வேணால் நீங்கள் நம்ம ஷார்ட்ஸில் இப்போ ரீசெண்டாக போட்டது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இது பண்ணுங்கள், டெஸ்டிங் வீடியோ கூட போட்டு விட்றேன். நெக்ஸ்ட்டு ஐசி, இந்த ஐசியை பற்றி தான் நான் ஒரு வீடியோன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நம்ம கஸ்டமர் கால் பண்ணி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது கொரியன் ஐசி. 4 வகையான ஐசிஸ் இருக்குது எஸ்டிகேல. கொரியனு, ஜாப்பனீஸு, டிடெக்கு, ஒரிஜினல்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் ஐசி நம்ம 80ஸ்லேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 4141 4021 அந்த செட்டு சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட்டு உங்களுக்கு ஆகும். ஆனால் அந்த ஹீட்டை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு தெர்மல் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னாவே தெரியும். தெர்மல் பேஸ்ட்லாம் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம தெர்மல் பேஸ்ட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹீட் அவ்வளோக்கா ஆகாது. எஸ்டிகேசியில் கிளாரிட்டியெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் 6 இன்ச்சு ஸ்பீக்கரு, 8 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சப்பு வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு டபுள் மேக்னெட் வரைக்கும் நீங்கள் லோடு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சில பேர் கான்டாக்ட் பண்ணி எனக்கு பேக்கரி இந்த மாதிரி டீ கடைகளுக்கெல்லாம் கேட்குறீங்க. கடைகளுக்கெல்லாம் கேட்கும்போது இந்த எஸ்டிகே யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வீடுனா ஒரு 3 ஹவர் 2 ஹவர் உங்களுக்கு ஃபேனில் கூலிங்கான டெம்பரேச்சரில் நம்ம கேட்டிருப்போம். கடைங்கும்போது உங்களுக்கு ரொம்ப டெம்பரேச்சரும் மாறும். ப்ளஸ் 10 ஹவர்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு கன்ஃபார்ம் ஐசி இந்த எஸ்டிகே ஐசி பிடுங்கும். அந்த ஐசி அப்படி போகாமல் இருக்கணும்னா நீங்கள் எஸ்டிகே 4141ல் டிடெக் ஐசிஸ் போடுங்க. டிடெக் ஐசிஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டுங்கிறதே இருக்காது. நான் டிடெக் ஐசியில் ஹீட் சிங்கே இல்லாமல் 1 ஹவர் ஓட்டி பார்த்துருக்கேன். ஹீட்டே ஆகாது. நீங்கள் தாராளமாக அதை 100% நீங்கள் நம்பி போடலாம். ஐசி போகவே போகாது. அதுலேயும் நம்ம இருந்தாலும் தெர்மல் போஸ்ட் போட்டு தான் கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் ஒயரிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம எல்லா ஆம்புமே ஒயரிங் நீட்டாக தான் இருக்கும். வீடியோ எடுக்கிறேன்ட்டு கிடையாது, எல்லா ஆம்புமே ஒயரிங் நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒயரிங் நீட்டாக பண்ணிங்கன்னா தான் நாய்ஸஸ்ஸு இந்த எக்ஸ்ட்ரா சவுண்டு அது எதுவுமே வராது. அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு கஸ்டமர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஆம்பிளிஃபையரில் ஒயரிங் எல்லா வீடியோலையும் பார்த்திங்கன்னா தெரியும், ஒயரிங் நீட்டாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெச்டி ஒயர் தான் யூஸ் பண்ணுவோம். எல்டி ஒயர் யூஸ் பண்ண மாட்டோம். ஹெச்டியில் நல்லா குவாலிட்டியான ஒயர் தான் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ½ அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் ஆட் ஆகும். அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஏதோ டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.